ഓം ക്ഷീം തത്പുരുഷായ വിദ്മകേ ഭഗ്വരതുണ്ടായ ധീമകി തന്നോ തന്തി പ്രക്ഷോദയ ഓം ആദിത്യയഷ ക്ഷോമായ മംഗളായ ബുധായഷ ഗുരു ചുക്കര സനയപ്യക്ഷ രാഘവ ഗേതവ നമക. ഉലക മക്കൾ അനവർക്കും രാജയോഗ അൻപ് വണക്കം. നികച്ചിയിൽ പയനിക്കും ഒവരുവരുക്കും കുലദൈവ ആസയും നവഗ്രഹ അനുഗ്രഹമും മുഴുമയാക കിടക്ക വേണ്ടിയ പ്രാർത്ഥനയോട് ഉങ്കൾ രാജയോഗം ഡാക്ടർ കെ റാം. ഒൻപത് പന്ത്രണ്ട് ഇരണ്ടായിരത്തി പത്തൊൻപത് ബിഹാരി വരുടം കാർത്തികൈ മാതം ഇരുപത്തി മൂന്നാം തീയതി തിങ്കൾക്കിഴമയാകിയ ഇന്നയ തീയതി ദ്വാദശി കാലൈ പത്ത് മണി ഐന്ന് നിമിടങ്ങൾക്ക് പിൻപ് ത്രയോദശി നക്ഷത്രം അശുപതി അധികാലൈ നാലു മണി ഏഴ് നിമിടങ്ങൾക്ക് പിൻപ് ഭരണി നല്ല നേരം കാലൈ ആറ് മണി പതിനൈന്ന് നിമിടത്തിലിരുന്ന് ഏഴ് മണി പതിനൈന്ന് നിമിടം വരെ മാലൈ നാലു മണി നാൽപ്പത്തൈന്ന് നിമിടത്തിലിരുന്ന് ഐന്ന് മണി നാൽപ്പത്തൈന്ന് നിമിടം വരെ രാഘുകാലം കാലൈ ഏഴ് മണി മുപ്പത് നിമിടത്തിൽ ഒൻപത് മണി വരെ യമകണ്ഠം കാലൈ പത്ത് മണി മുപ്പത് നിമിടത്തിലിരുന്ന് പന്ത്രണ്ട് മണി വരെ കുളികൈ കാലം മദ്യം ഒരു മണി മുപ്പത് നിമിടത്തിലിരുന്ന് മൂന്ന് മണി വരെ ഇന്നയ സന്ദ്രാസ്തമ നക്ഷത്രം സിദ്ധരൈ പിറദോഷങ്ങളെ വിളക്കക്കൂടിയ പിറദോഷ നാളാക ഇരിക്കക്കൂടിയ ഇന്നയ നാളുക്ക് പിറപ്പ് എൻ ഒൻപത് വിധി എൻ ആറ് പഞ്ചഭൂതശാസ്ത്രപ്പടി കീഴ്നോക്കു നാളാകിയ ഇന്നയ നാളിൽ ഇരുപത്തിയേഴ് നക്ഷത്രങ്ങളെ ഉള്ളടക്കിയ പന്ത്രണ്ട് രാശികൾക്കാണ് ദിനപ്പലങ്ങളെ പാക്കലാം. അധികാര ഗുണമും അറവണപ്പ് എണ്ണമും ഇയൽബാകവേ അമയപ്പെട്ട മേഷരാശിയെ സാർന്ന ബാക്കിയവാനുകൾക്ക് ആക്കമും ഊക്കമും മികുതിയാകക്കൂടിയ അത്ഭുതമാണ് നാൾ. നവഗ്രഹ ഗോചാര ശാസ്ത്രപ്പടി ജന്മരാശിയിലെ ചന്ദ്ര ഭഗവാനും ബാക്കിയ സ്ഥാനത്തിലെ ഗുരു ഭഗവാനും ഇരിക്കുന്നതിനാൽ പണവറവ് ധനവറവ് അധികരിക്കും. പക്വമാണ് പേച്ചും വായ്പേച്ചും മൂലമാക വരുമാനങ്ങളും വെകുമാനങ്ങളും കിടക്കക്കൂടിയ സൂനിലകൾ ഉരുവാകും. ഉറവ് വകയിലിരുന്ന മനച്ചങ്കടങ്ങൾ വിളകും. ആസ്ട്രോ ബയോരിത ശാസ്ത്രപ്പടി നാലാം ഇടത്തിലെ മാന്തി ഭഗവാൻ ഇരിക്കുന്നതാല് കാതൽ വളയിൽ ഉള്ളവർക്ക് കവനമാക ഇരുപ്പത് നല്ലത്. ആത്മീക എൻഗണിത പ്രസന്ന ശാസ്ത്രപ്പടി ഇന്നയ വഴിപാട്ട് ദൈവം ഗജേന്ദ്ര വരദർ അധിഷ്ഠയൻ ഏഴ് അനുകൂലമാണ് വർണ്ണം വെളിർ പച്ചൈ അധിഷ്ഠ എഴുത്തുക്കൽ ഹച്ച് ഐ. വസീകര തോറ്റമും വാഹന യോഗമും ഇയൽബാകവേ അമയപ്പെട്ട ഋഷഭരാശിയെ സാർന്ന ബാക്കിയവാനുകൾക്ക് ഉറവുകൾ പലവിധം എന്ന ഉണ്മകൾ പുരിയക്കൂടിയ നല്ല നാൾ. നവഗ്രഹ ഗോചാര ശാസ്ത്രപ്പടി ജന്മരാശിക്ക് സപ്തമസ്ഥാനത്തിലെ ധനസ്ഥാനാധിപതി ബുധൻ ഭഗവാൻ ഇരിക്കുന്നതിനാല് വ്യാപാര രീതിയാകവും തൊഴിൽ രീതിയാകവും സത്തമില്ലാതെ വരുമാനങ്ങളെ മൊത്തമാക സന്ധിക്ക മുടിയും. തൊഴിൽ രീതിയാണ് വകയിൽ ഇതിനാൽ വരയിൽ നിലുവയിലിരുന്ന ബാക്കികൾ വസൂലാകും. പുതിയ തൊഴിൽ ആരംഭിക്ക കൂടിയ എണ്ണങ്ങൾ ഫലിതമാകും. ആസ്ട്രോ ബയോരിത ശാസ്ത്രപ്പടി മൂന്നാം ഇടത്തിലെ മാന്തി ഭഗവാൻ ഇരിക്കുന്നതാല് വാൾവിയലിൽ വരും താഴ്വുകൾക്ക് വണങ്ങിപ്പോവത് നല്ലത്. ആത്മീക എൻഗണിത പ്രസന്ന ശാസ്ത്രപ്പടി ഇന്നയ വഴിപാട്ട് ദൈവം ആയിരത്ത് എൻ വിനാജകർ അധിഷ്ഠ എൻ ഐന്ന് അനുകൂലമാണ് വർണ്ണം രാമർ വച്ചൈ അധിഷ്ഠ എഴുത്തുക്കൾ ഇ കെ. സിരിത്ത മുഖമും സിന്തനൈ തിരനും ഇയൽബാകവേ അമയപ്പെട്ട മിഥുന രാശിയെ സാർന്ന ബാക്കിയവാനുകൾക്ക് ഉങ്ങളുടെ விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய வித்தியாசமான நாள். நவக்கரக கோச்சார சாஸ்திரப்படி பஞ்சமஸ்தானத்தில் லாபஸ்தானாதிபதி செவ்வாய் பகவான் இருக்கிறது. அற்புதமான சிறப்பு அதிகாரமும் ஆளுமையும் அதிகரிக்கும். அரசாங்க வகையில் அனுகூலங்களும் ஆதாயங்களும் மிகுதியாகும். கடந்த காலங்களில் ஏட்டு கல்வியை படிச்சுட்டு வீட்டுக்கு உதவ முடியாமல் தூக்கமே இல்லாமல் ஏக்கப்பட்டவர்கள் நாட்டுக்கே பெருமை சேர்க்கக்கூடிய நல்லதொரு வேலைவாய்ப்பு அமையும். ஆஸ்ட்ரோ பயோரித சாஸ்திரப்படி இரண்டாம் இடத்துல மாந்தி பகவான் இருக்கிறதால தானத்தில் சிறந்த நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. ஆன்மீக எண்கணித பிரசன்ன சாஸ்திரப்படி இன்றைய வழிபாட்டு தெய்வம் முத்தாரம்மன் அதிர்ஷ்ட எண் மூன்று அனுகூலமான வர்ணம் அரக்கு நிறம் அதிர்ஷ்ட எழுத்துக்கள் டி கே. கவர்ச்சியான பேச்சும் கம்பீர தோற்றமும் இயல்பாகவே அமையப்பெற்ற கடகராசியை சார்ந்த பாக்கியவான்களுக்கு மாதா பிதா ஆசிகளால் மாற்றம் கிடைக்கக்கூடிய மகத்தான நாள். நவக்கரக கோச்சார சாஸ்திரப்படி ஜென்மராசிக்கு பாக்கிய ஸ்தானாதிபதி குரு பகவான் ஆட்சி பெற்றிருக்கிறது. அற்புதமான சிறப்பு உறவு வகையில் மரபமேறி பேசினவங்க மரியாதையோடு பேசக்கூடிய சூழல்கள் உருவாகும். தொழில் ரீதியான வகையில் இருக்கக்கூடிய எதிர்ப்புகள் ஓரளவு குறையும். இதுநாள் வரையில் இருந்து வந்த சரி
தெரிந்த தொழில் கூட வளர்ந்து வரக்கூடிய பாக்கியத்தை சந்திக்க முடியும். ஆஸ்ட்ரோ பயோரித சாஸ்திரப்படி ஜென்ம ராசியில் மாந்தி பகவான் இருக்கிறதால விவசாய விதை பொருட்கள் தானம் செய்வது நல்லது. ஆன்மீக எண்கணித பிரசன்ன சாஸ்திரப்படி இன்றைய வழிபாட்டு தெய்வம் நவ திருப்பதி. அதிஷ்டையன் 6, அனுகூலமான வர்ணம் சாம்பல் நிறம், அதிஷ்ட எழுத்துக்கள் யு ஓ. நெருக்கடியான நேரத்திலும் படிப்படியாக உயரக்கூடிய சிம்ம ராசியை சார்ந்த பாக்கியவான்களுக்கு வேண்டிய தனமும் விரும்பிய பணமும் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். நவக்கிரக கோச்சார சாஸ்திரப்படி ராசி அதிபதி சூரிய பகவான் புத ஆதித்ய யோகத்தோடு மாதுருஸ்தானத்தில் இருக்கிறதுனால குடும்பத்தில் பெரியவங்களுக்கு இருந்து வரக்கூடிய சாதாரண தொல்லைகள் விலகும். நீண்ட நாள் அரசியல் ஆசை ஒரு சில பேருக்கு நிறைவேறும். அரசியலில் அடிமட்ட தொண்டனாக உள்ளவங்க கூட உயர்மட்ட பதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சந்திக்க முடியும். ஆஸ்ட்ரோ பயோரித சாஸ்திரப்படி 12 இடத்துல மாந்தி பகவான் இருக்கிறதால புதிய காரியங்களில் பொறுப்புணர்வோடு செயல்படுவது நல்லது. ஆன்மீக எண்கணித பிரசன்ன சாஸ்திரப்படி இன்றைய வழிபாட்டு தெய்வம் நல்லதங்கால். அதிஷ்டையன் 7, அனுகூலமான வர்ணம் வெண்பட்டு, அதிஷ்ட எழுத்துக்கள் FM. கல்வித்துறையிலும் கலைத்துறையிலும் நிலை பெறக்கூடிய கன்னி ராசியை சார்ந்த பாக்கியவான்களுக்கு புகழும் செல்வமும் சேர்ந்து கிடைக்கக்கூடிய பூரிப்பான நாள். நவக்கிரக கோச்சார சாஸ்திரப்படி ஜென்ம ராசிக்கு தைரிய வீரியஸ்தானத்தில் ராசி அதிபதி புதன் பகவான் சூரிய பகவானோடு சேர்ந்து புத ஆதித்ய யோகத்தோடு இருக்கிறதுனால எடுக்கிற காரியத்தில் வீரியத்தோடு செயல்பட்டு வெற்றி வாய்ப்புகளை ஈர்த்துக்க முடியும். குடும்பத்தில் திருமண வயதில் உள்ளவர்களுக்கு திருமணம் உறுதியாகும். திருமணமான தம்பதிகள் குடும்பத்தோடு வெளிநாடு செல்லக்கூடிய பாக்கியங்களை சந்திக்க முடியும். ஆஸ்ட்ரோ பயோரித சாஸ்திரப்படி 11 இடத்துல மாந்தி பகவான் இருக்கிறதால மின் சாதன பொருட்களை கவனமாக கையாள்வது நல்லது. ஆன்மீக எண்கணித பிரசன்ன சாஸ்திரப்படி இன்றைய வழிபாட்டு தெய்வம் ஸ்ரீ நின்றநாயனார். அதிஷ்டையன் 4, அனுகூலமான வர்ணம் இந்திர நீலம், அதிஷ்ட எழுத்துக்கள் LA. விவேக சிந்தனையும் தெளிவான உறுதியும் இயல்பாகவே அமையப்பெற்ற துலாம் ராசியை சார்ந்த பாக்கியவான்களுக்கு யதார்த்த சிந்தனையால் ஏற்றம் காணக்கூடிய மாற்றமான நாள். நவக்கிரக கோச்சார சாஸ்திரப்படி தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் புத ஆதித்ய யோகமும் சப்தமஸ்தானத்தில் சந்திர பகவானுடைய அமைப்பும் இருக்கிறதுனால பெண்களுக்கு யோகங்கள் அதிகரிக்கும். ஒரு சில பெண்களுக்கு நல் உத்தியோகம் அமையுது அப்படிங்கிறத விட ஆண்களுக்கு மேலான பதவியும் அதிகாரமும் வருமானமும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். நீண்ட நாள் கலையுலக ஆசை ஒரு சில பேருக்கு நிறைவேறும். ஆஸ்ட்ரோ பயோரித சாஸ்திரப்படி 10 இடத்துல மாந்தி பகவான் இருக்கிறதால முன் கோபத்தை முற்றிலும் தவிர்ப்பது நல்லது. ஆன்மீக எண்கணித பிரசன்ன சாஸ்திரப்படி இன்றைய வழிபாட்டு தெய்வம் திருமேனிநாதர். அதிஷ்டையன் 2, அனுகூலமான வர்ணம் இளம் சிவப்பு, அதிஷ்ட எழுத்துக்கள் SR. அதிகார தோற்றமும் பிடிவாத குணமும் இயல்பாகவே அமையப்பெற்ற விருச்சிக ராசியை சார்ந்த பாக்கியவான்களுக்கு அடிமனது ஆசைகள் நிறைவேறக்கூடிய அற்புதமான நாள். நவக்கிரக கோச்சார சாஸ்திரப்படி ஜென்ம ராசிக்கு தனஸ்தானத்தில் ஞானகாரகன் கேது பகவான் இருக்கிறதுனால இன்றைக்கு சேரக்கூடிய தனமும் புகழும் செல்வமும் நேர்மையான வகையில் சேரக்கூடிய பாக்கியத்தோடு அமையும். நீண்ட நாள் கடன் தொல்லையிலிருந்து விடுபடக்கூடிய பாக்கியங்கள் உருவாகும். பெண்களுடைய அங்கத்திற்கு தேவையான தங்க நகைகள் வாங்கக்கூடிய அளவுக்கு வருமானங்கள் அதிகரிக்கும். ஆஸ்ட்ரோ பயோரித சாஸ்திரப்படி 9 இடத்துல மாந்தி பகவான் இருக்கிறதால நெருப்பு விஷயத்தில் பொறுப்பாக செயல்படுவது நல்லது. ஆன்மீக எண்கணித பிரசன்ன சாஸ்திரப்படி இன்றைய வழிபாட்டு தெய்வம் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள். அதிஷ்டையன் 5, அனுகூலமான வர்ணம் இளம் ஊதா, அதிஷ்ட எழுத்துக்கள் HI. தியாக உள்ளமும் தெளிவான எண்ணமும் இயல்பாகவே அமையப்பெற்ற தனுசு ராசியை சார்ந்த பாக்கியவான்களுக்கு உண்மையும் உறுதியும் வெளிப்படக்கூடிய உன்னதமான நாள். நவக்கிரக கோச்சார சாஸ்திரப்படி ஜென்ம ராசிக்கு பஞ்சமஸ்தானத்தில் சந்திர பகவான் இருக்கிறதுனால மாணவர்களுக்கு மன உறுதியும் மீனவர்களுக்கு கடலில் வருமானமும் குடும்பத்தில் உள்ள இல்லத்தரசிகளுக்கு மன ஊக்கமும் மன சந்தோஷமும் அதிகரிக்கும். நீண்ட நாளாக தொழில் ரீதியான வகையில் இருக்கக்கூடிய
போட்டி பொறாமைகள் ஓரளவு விலகும். உணவு தானிய பொருள் விற்பனையில் உள்ளவர்களுக்கு உங்களுடைய கற்பனையில் எதிர்பார்த்த கை நிறைய லாபம் அதிகரிக்கும். ஆஸ்ட்ரோ பயோரித சாஸ்திரப்படி அஷ்டமஸ்தானத்தில் மாந்தி பகவான் இருக்கிறதால கருப்பு பசுவிற்கு கயிறு தானம் செய்வது நல்லது. ஆன்மீக எண்கணித பிரசன்ன சாஸ்திரப்படி இன்றைய வழிபாட்டு தெய்வம் புவனேஸ்வரர். அதிஷ்டையன் 2, அனுகூலமான வர்ணம் சில்வர் கிரே, அதிஷ்ட எழுத்துக்கள் DK. சோதனை காலத்திலும் சாதனை படைக்கக்கூடிய மகர ராசியை சார்ந்த பாக்கியவான்களுக்கு மிகையான வரவும் முறையான உறவும் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். நவக்கிரக கோச்சார சாஸ்திரப்படி பஞ்சமஸ்தானாதிபதியும் திரிகோணஸ்தானாதிபதியும் உங்களுக்கு பலமாக இருக்கிறதுனால பண வரவு அதிகரிக்கும். எண்ணெய் சம்பந்தப்பட்ட உற்பத்தி மற்றும் விற்பனையில் உள்ளவர்களுக்கு நல்ல வருமானம் அதிகரிக்கும். காகித உற்பத்தியில் உள்ளவர்களுக்கும் ஆயுத விற்பனையில் உள்ளவர்களுக்கும் அற்புதமான மேன்மைகள் நிச்சயமாக அமையும். ஆஸ்ட்ரோ பயோரித சாஸ்திரப்படி 7 இடத்துல மாந்தி பகவான் இருக்கிறதால வாய்ப்பேச்சில் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. ஆன்மீக எண்கணித பிரசன்ன சாஸ்திரப்படி இன்றைய வழிபாட்டு தெய்வம் சித்தி புத்தி விநாயகர். அதிர்ஷ்ட எண் 7, அனுகூலமான வர்ணம் கிளிப்பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் QW. ஆளுமை திறனும் அன்பான குணமும் இயல்பாகவே அமையப்பெற்ற கும்பராசியை சார்ந்த பாக்கியவான்களுக்கு ஆசைப்பட்ட பொருளும் ஆன்மீக அருளும் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். நவக்கிரக கோச்சார சாஸ்திரப்படி பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய் பகவானும் ஜீவனஸ்தானத்தில் புதன் சூரியனும் சேர்ந்து இருக்கிறதுனால ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். ஆன்மீக சிந்தனை மிகுதியாகும். போகாத புண்ணியஸ்தலங்களுக்கு போய் வரக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். ஆஸ்ட்ரோ பயோரித சாஸ்திரப்படி 6 இடத்துல மாந்தி பகவான் இருக்கிறதால கனத்த வேலைகளுக்கிடையே சிரித்த முகத்தோடு செயல்படுவது நல்லது. ஆன்மீக எண்கணித பிரசன்ன சாஸ்திரப்படி இன்றைய வழிபாட்டு தெய்வம் ஸ்வர்ணகாளீஸ்வரர். அதிர்ஷ்டையன் 4, அனுகூலமான வர்ணம் பொன் நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் IT. கற்பனை ஆற்றலும் கருணை உள்ளமும் இயல்பாகவே அமையப்பெற்ற மீன ராசியை சார்ந்த பாக்கியவான்களுக்கு சிந்தனை முதிர்ச்சியும் சீரான வளர்ச்சியும் கிடைக்கக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய நாள் ஆரம்பமாகுது. பாக்கியஸ்தானத்தில் புதாத்திய யோகம், தனஸ்தானத்தில் இந்திர யோகம், ஜீவனஸ்தானத்தில் அபார அதிகார கோடீஸ்வர யோகம். இந்த மாதிரியான சூழல் இருக்கிறதுனால எடுத்த காரியம் எதுவாக இருந்தாலும் தொடுத்த வெற்றிகளை சந்திக்க முடியும். நல்ல நேரமாக இருந்தாலும் கெட்ட நேரமாக இருந்தாலும் செய்கிற முயற்சிக்கு நட்டமில்லாத நன்மைகள் உருவாகும். ஆஸ்ட்ரோ பயோரித சாஸ்திரப்படி 5 இடத்துல மாந்தி பகவான் இருக்கிறதால அணிலுக்கு உணவும் ஆட்டுக்கு இளதலையும் தானம் செய்வது நல்லது. ஆன்மீக எண்கணித பிரசன்ன சாஸ்திரப்படி இன்றைய வழிபாட்டு தெய்வம் பிள்ளையார்பட்டி விநாயகர். அதிர்ஷ்டையன் 3, அனுகூலமான வர்ணம் பால் வெண்மை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் YO. நெஞ்சுக்கிணைய நேயர்களே, ஒரு மனிதனை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தை பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதமும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் ராஜயோகம் டாக்டர் K. ராம்.